ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம தோசைக்கல்லில் மீன் வறுவல் செய்கிறோம். வந்து பாருங்கள், 2 மீன் தான் இருக்குது. அதில் எங்கள் மாமாவே தான் திருப்பி எங்கள் மாமா வந்துக்கிறாரு போட்டு பெரட்டுறாங்க. ஆனால் அந்த மாவுலாம் சூப்பராக இருக்குது. எண்ணெய் ஊற்றுறாங்க பாருங்கள், அழகாக இருக்குது. எங்கள் மாமா தான் தடவி விட்றாரு. நெருப்பு தான் சும்மா குத்து குதுன்னு எரியுது. நான்லாம் வச்சுருக்கிறேன் கையை, அதான் என் கை தாங்க அது. பாருங்கள், நல்லா வேகுது, நல்லா தீதுங்க, நல்லா உள்ள வேகணும். மாவெல்லாம் எடுத்து விட்றாங்க. அது நல்லா சொல்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் அண்ணலில் கை கடிக்குது. சூப்பராக செம்ம டேஸ்ட்டு, நல்லா டேஸ்ட்டாக வேகுதுங்க. வறுவல், மீன் வறுவல். எனக்கு தினேஷ் எல்லாம் வந்து எட்டி பார்க்குறாங்க, ஆனால் நான் தரல. ஆனால் முள் குத்திருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு முள் குத்திருச்சு. அந்த